Hi viewers, welcome to KJTS Samayal. இன்னைக்கு நம்ம பண்ண போறது herbal tea. அதுக்கு தேவையான பொருட்கள் 4 மிளகு, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 1 ஸ்பூன் சுக்கு பொடி, 1/2 ஸ்பூன் பட்டை பொடி, 6 ல இருந்து 7 துளசி இலைகள், 2 கற்பூரவள்ளி இலைகள், வெல்லம் தேவைக்கேற்ப. 4 மிளகு, 2 ஏலக்காய், கிராம்பு இது மூணையும் இப்போ நம்ம பொடிச்சுக்கலாம். பாருங்க நல்லா பொடிஞ்சிருச்சு. மிளகு, கிராம்பு, ஏலக்காய் இது மூணையும் நம்ம நல்லா பொடிச்சு ரெடி பண்ணி வச்சிட்டோம். கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்மளோட 6 துளசி இலைகள், 2 கற்பூரவள்ளி இலைகள் நல்லா பிச்சு இந்த தண்ணியில் போட்டுருங்க. 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். துளசி இலையும் கற்பூரவள்ளி இலையும் நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கப்புறமா நம்ம பொடிச்சு வச்சிருக்கிற பொடியை போடணும். அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் சுக்கு பொடி, 1/2 ஸ்பூன் பட்டை பொடி இதையும் போட்டதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். 2 ஸ்பூன் டீ பொடி போட்டுக்கோங்க. டீ பொடி போட்டு ஒரு திருப்பி கொதிக்கட்டும். பாருங்கள் இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. 2 டம்ளர் பால் விடுறேன். இன்றைக்கி நான் 2 பேருக்கு தான் டீ ப்ரிப்பேர் பண்ணுறேன். அதுக்கான அளவு தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஹெர்பல் டீ கொதித்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதை நான் வடிகட்டி உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத காட்டுறேன். 2 ஸ்பூன் வெல்லம் யூஸ் பண்ணியிருக்கேன். வடிகட்டின ஹெர்பல் டீயை இதில் நான் ஊற்றுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஹெர்பல் டீ ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க கூட இதை குடிக்கலாங்க, ஒன்றும் ஆகாது. உங்கள் தொண்டை கரகரப்பு, தலைவலி இருக்குது, கோல்டு இருக்குன்னா இந்த டீயை போட்டு குடிச்சிங்கன்னா ஒரு இமீடியட் ரிலீஃப் கிடைக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த டீ. நீங்களும் பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். KJTS சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.